ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய ரெசிபி போட்டிருக்கேங்க, அதெல்லாம் போய் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காஞ்ச பட்டாணியை எப்படி நம்ம மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்ணி பாயில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாங்க. நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நான் நைட்டே ஊற வச்சுருக்கேன். காஞ்ச பட்டாணியை ஒரு அரை கப் எடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருங்க நைட்டே, இல்லைன்னா குறைஞ்சது 8 மணி நேரமாவது ஊறணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மைக்ரோவேவ் பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் நான் ஹாட் வாட்டர் போட்டிருக்கேன். ஹாட் வாட்டரில் இப்போ அந்த சோக் பண்ணி வச்சுருந்த பட்டாணியை இதில் சேர்த்துடலாம். அதாவது தண்ணி அளவு பார்த்திங்கன்னா பட்டாணியோட ஒரு 3/4 இன்ச் அளவு இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. இது கூடயே நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்தது கொஞ்சமாக ஆயில், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போட்டால் கூட போதும். இப்போ நம்ம அதை மைக்ரோவேவ் அவனில் வச்சிடலாம். இதில் நம்ம சுண்டல் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்ல சுவையான சுண்டல் ரெசிபியும் நான் இதில் சொல்கிறேன். இதில் வச்சுட்டு நம்ம அதை மூடிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம மைக்ரோவேவ் பவர் லெவலில் அதாவது 720 மைக்ரோவேவ் பவர் லெவலில் நான் செட் பண்ணிவிட்டு ஒரு 8 மினிட்ஸ்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு 8 மினிட்ஸ் ஆகிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். எப்போதும் ஒரு தடவை எடுத்து பார்த்துருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒரு வருஷமாக தண்ணி நல்லா குறைஞ்சிருந்ததுன்னா நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ அதனால் இன்னொன்று அது எப்படி குக் ஆகிருக்கு, எந்த லெவலுக்கு குக் ஆகிருக்கும் பார்த்துடலாம். நம்ம பாருங்கள், ஒரு 50% குக் ஆகிருக்குது. இப்போ நம்ம அதை மறுபடியும் வைக்கலாம். இந்த பட்டாணியை வச்சு நான் ஒரு சுண்டல் ரெசிபி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது ஒன்றும் இல்லைங்க. கடுகு தாளிச்சிட்டு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அப்புறம் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி போட்டுட்டு அப்புறம் சாம்பார் தூள் கொஞ்சமாக போடு. அப்புறம் பட்டாணியை போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதில் ரொம்ப நல்ல அருமையாக இருக்கும். இந்த சுண்டல் சூப்பராக இருக்கும். பட்டாணி சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அதை மறுபடியும் வச்சிடலாம். வச்சுட்டு 900 வாட்ஸ் மைக்ரோவேவ் பவர் லெவல் 900 அதுக்கு நான் செட் பண்ணிடுறேன். செட் பண்ணிவிட்டு ஒரு 8 மினிட்ஸ்க்கு வச்சிடலாம். எப்போதும் தண்ணி லெவல் பார்த்துக்கோங்க, வைக்கும்போது எதுக்கும் கம்மியாக இருக்கா இல்லையான்ட்டு. இப்போ நம்ம ஆன் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்க்கலாம். எடுத்து பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கு. கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லாவே மசியுது. இது நல்லா இப்போ சுண்டல் கன்சிஸ்டன்சிக்கே வெந்திருக்கு. இதுக்கு மேலே நீங்கள் நல்லா வேக வைக்கணுன்னா டைம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு. தேங்க்யூ.